Hi friends, இந்த வீடியோல நாம பார்க்க போறது ராஜா ராணி 2 சீரியலுக்கான ப்ரோமோ ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வாரம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ப்ரோமோவை பத்தி பார்க்கிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனல்ல இனி நிறைய மாற்றங்கள் வந்து கொண்டு வர போறோம். ஸோ சீரியல் ப்ரோமோக்கான ரிவ்யூ, ஃபன்னி வீடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொண்டு வர போறோம். ஸோ உங்களுடைய ஆதரவு வந்து என்னைக்குமே நம்முடைய சேனலுக்கு வேணும். மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வாரம் ராஜாராணி 2 சீரியலில் வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சரவணன் மற்றும் சந்தியா இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து அளவுக்கு அதிகமான அன்பு வந்து வச்சிருக்கிறாங்க. ஆனால் அதை வெளியில் காமிச்சிக்க மாட்டேங்கிறாங்க. பார்வதி இவங்களுக்கு வந்து வீட்டில் மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் பார்வதி வந்து விக்கி அப்படிங்கிற ஒருத்தரை வந்து லவ் பண்ணுறாங்க. வீட்டுக்கு தெரியாமல் தான் இந்த விஷயம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ தனக்கு வந்து மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கன்வே பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைமில் சந்தியாவுக்கு இந்த விஷயம் வந்து தெரிய வருது. சந்தியாவும் பார்வதி கிட்ட போயிட்டு அட்வைஸ்லாம் பண்ணுறாங்க. ஆனால் பார்வதி வந்து அதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சந்தியா வந்து ஹீரோ சரவணன் கிட்ட போயிட்டு இந்த விஷயத்த வந்து சொல்லும்போது என்னுடைய தங்கச்சி வந்து அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன வெறுப்பில் தான் இருக்கிறாரு. ஸோ ஒரு டைம் வந்து இந்த பார்வதி வந்து விக்கி கிட்ட ஃபோனில் பேசி நான் அந்த இடத்துக்கு வரேன் அப்படின்னு சொல்லி பேசும்போது சந்தியா வந்து அதை கேட்டுடுறாங்க. ஸோ பார்வதிக்கு தெரியாமல் சந்தியா வந்து பின்னாடி ஃபாலோ பண்ணி போயிட்டே இருக்கிறாங்க. ஸோ அதுலேருந்து தான் இந்த ப்ரோமோ வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பார்வதி மற்றும் விக்கி ரெண்டு பேருமே ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் தனியாக வந்து உள்ளே போகிறாங்க. சந்தியா இதை பார்த்தோன்னே ரொம்பவே அதிர்ச்சி ஆகிறாங்க. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி போய் பார்க்க போகிறாங்க. ஸோ உள்ள அந்த வீட்டுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா விக்கி மற்றும் பார்வதி இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருக்கிறாங்க. அந்த டைமில் விக்கி வந்து பார்வதி கிட்ட தவறாக நடந்துக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த வாரம் முழுக்க இந்த ஒரு சீன் தான் போகும் போல். ஸோ அந்த அளவுக்கு தான் போயிட்டுருக்கு. ஸோ பார்வதியும் இது பிடிக்காம அவங்ககிட்ட இருந்து இந்த இடத்துல இருந்து மீண்டு போகணும். விக்கியோடைய ஒரிஜினல் கேரக்டர் வந்து தெரிஞ்சோடனே அவன் மேலே வெறுப்பாகி அந்த இடத்துல இருந்து எப்படியாவது தப்பிச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து முயற்சி பண்ணுறாங்க. அதனாலும் முடியல. இந்த டைமில் சந்தியா வந்து கதவை உடச்சி உள்ளே வந்து விக்கி கூட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் முயற்சி பண்ணுறாங்க, இருந்தாலும் வெளிவர முடியலை. ஸோ அந்த டைமில் தான் ஹீரோ சரவணன் வந்து உள்ளே வந்துடுறாரு. உள்ளே வந்து அந்த விக்கியை வந்து செம்மாட்டி அடித்து உனக்கு வார்னிங் இதுதான் அப்படின்னு சொல்லி வார்னிங் பண்ணிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி வந்துடுறாரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்னை மன்னிச்சிடுங்க அப்படிங்கிற மாதிரி சந்தியா கிட்ட கேட்குறாரு. கோபத்தில் எப்படியோ போகுது அப்படின்னு சொல்லி விட்டுருந்தா பார்வதியோட வாழ்க்கையே போயிருக்கும். என்னுடைய குடும்பத்தை மானத்தையே காப்பாற்றிட்டீங்க அப்படின்னு சொல்லி சரவணன் வந்து சந்தியா கிட்ட ஒரு மன்னிப்பு வந்து கேட்குறாரு. ஸோ எமோஷ்னலாக இந்த ப்ரோமோ வந்து முடியுது. அதுக்கப்புறம் இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிகிற மாதிரியான அந்த சீன்ஸ்லாம் வருது. ஸோ அடுத்த வாரம் என்ன நடக்குது அப்படிங்கிறது கொஞ்சம் எதிர்பார்ப்பில் தான் இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.